வெல்கம் டு செல்விஷ் விஷன். தற்போதைய இப்போ இருக்கக்கூடிய இந்த கொரோனா சூழ்நிலைக்கு நுரையீரல் தொற்று, தொண்டை தொற்று அப்படின்னு பல்வேறு காரணங்கள் சொல்லிட்டு வராங்க. இதுக்கு நாங்கள் ஒரு சின்ன தீர்வாக வீட்டில் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிற ஒரு மெத்தடு மூலிகை பீடா அப்படின்னு சொல்லி 5 பொருட்களை சேர்த்து நாங்கள் சாப்பிட்டுட்டு வரோம். அது பெஸ்ட்டாக இருக்கிறதுனால உங்களோட பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி இதை உங்களுக்காக. இந்த மூலிகை பீடா செய்யறதுக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாங்க. மிளகு, திருநீற்று பச்சிலை, வெற்றிலை, கற்பூரவள்ளி இலை மற்றும் துளசி. இந்த 5 மூலிகைகளை வச்சு தான் இந்த நம்ம மூலிகை பீடாவை செய்ய போகிறோம். வெற்றிலையினுடைய காம்பையும் நுனியையும் கட் பண்ணி வச்சுக்கிட்டோம். அது மேலே சிறு துளசி இலை, திருநீற்று பச்சிலை, ஒரே ஒரு கற்பூரவள்ளி இலை, 3 மிளகு சேர்த்து இந்த 5 கூட்டுக்கலவை உருவாக்கி அதுக்கு துணை மருந்தாக ஒரு சில சொட்டுக்கள் தேன் கலந்து ஒரு பீடா மாதிரி நம்ம உருவாக்கி காலை மாலை ஏதோ ஒரு வேளை சாப்பிட்டு வந்தோன்னா நுரையீரல் தொற்று, தொண்டை தொற்று அப்படின்னு எல்லாமே நீங்கி உடல் புத்துணர்ச்சி பெறுது, பலம் பெறுது. நுரையீரல் பலமடையும், சுவாசம் சீராகும், விஷமுறிவு ஏற்படும், தொண்டை தொற்று நீங்கும், சளி தொல்லை நீங்கும்னு பல நன்மைகள் சொல்லிகிட்டே போகலாங்க. வாழ்க வளம்.